ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனல். நான் உங்கள் பறவை ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு இது வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஃபுட்ஸை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எந்த மாதிரியான ஃபுட்ஸை நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மோஸ்ட்லி பேர்ட்ஸுக்கு எல்லாமே பிடிக்கிற ஃபுட்ஸை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது ஹெல்த்தி ஃபுட்ஸை மட்டுமே கொடுக்கணும். அதே மாதிரி இந்தந்த சீசனுக்கு இந்த மாதிரியான ஃபுட்ஸை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேர்ட்ஸுக்கு கொடுக்கவே கூடாத ஒரு 3 ஃபுட்ஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 3 வகையான ஃபுட்ஸை பற்றியே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடியாத ஃபுட் கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் தாங்க. அதாவது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவோம். அந்த வெள்ளை சக்கரைன்னு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஹியூமன் பாடிக்கே ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு நம்ம நிறைய இதில் பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பேர்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயங்க. இந்த சுகரை நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக இப்போ சாக்லேட் சாப்பிடுவோம், பிஸ்கட்ஸு, ப்ரெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரியான ஃபுட்ஸை எடுத்துக்குவோம். ஸோ இந்த ஃபுட்ஸை நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது இதை நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். ஸோ அதை பேர்ட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடும். சம்டைம்ஸ் அதை திரும்ப திரும்ப கேட்கக்கூட ஆரம்பிக்கும். அதாவது இப்போது நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு சாக்லேட் சாப்பிட்டு நம்ம அந்த பேர்ட்ஸுக்கு நம்ம அந்த சாக்லேட் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அந்த பேர்ட்ஸ் அதை விரும்பி சாப்பிட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அந்த பேர்ட்ஸ் கேஜ் பக்கத்தில் எப்போல்லாம் போகிறீங்களோ அப்போல்லாமே அந்த சாக்லேட்டை அது எதிர்பார்க்கும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாக்லேட் இருக்கக்கூடிய அந்த சுகர் அந்த பேர்ட்ஸோட மைண்டை டைவர்ட் பண்ணியிருந்திருக்கும். ஸோ அதனால் அது திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், என்னடா நம்ம பேர்ட்ஸ் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை பார்த்த உடனே நல்லா ஒரு ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகே, இதுக்கு சாக்லேட் வேணும், நம்ம சாக்லேட் கொடுத்தோம்னா அது நம்ம சொல்கிற மாதிரியெல்லாம் கேட்கும் அப்படிங்கிற ஒரு தாட் நம்மளுக்குள்ளே வரும். அதே இந்த ஹேண்ட் டேர்ம் பண்ணுற பேர்ட்ஸ்க்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் சாக்லேட்ஸ் நிறையா பேர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த குக்கீஸ், பிஸ்கட்ஸு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுத்து பழகியிருப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த சுகர் நம்ம பேர்ட்ஸோட ஹெல்த்தை ரொம்பவே பாதிக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதிரியான சுகர் கலந்த ஃபுட்ஸை நம்ம கொடுக்கும்போது நம்ம பேர்ட்ஸுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, டைஜஸ்ட் ஆகிற ப்ராப்ளம்ஸ் வருங்க. அதாவது அந்த உணவு செரிமானம் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மேக்ஸிமம் நம்ம ஒரு நம்மளுடைய நாக்குக்கே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி உப்பு, காரம், இனிப்பு இந்த மாதிரியான சாப்பிடும்போது நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிரும். அதாவது திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த பேர்ட்ஸுக்கும் திரும்ப திரும்ப அது கேட்கும். ஸோ அதை நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கான நிறைய ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய இருக்குதுங்க. அதாவது இந்த சுகரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நிறைய கண்டென்ட் இருக்கிறதுனால அது டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. என்னடா மனுஷங்களுக்கு தான் டயபெட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த பேர்ட்ஸுக்கும் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த பேர்ட்ஸுக்கும் டயபெட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ நம்ம சுகர் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக 2வது நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட் கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு தாங்க. அதாவது உப்பு சேர்ந்த உணவு வகைகள். அது இந்த மாதிரின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கீஸு, இந்த மாதிரியான ஃபுட்ஸ் தாங்க. நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். நிறைய பேர் இந்த முறுக்கு மிச்சர்லாம் கூட பேர்ட்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே காமெடியான விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம சாப்பிட்றோம், அதுவும் சாப்பிட்டு பார்க்கட்டுமே, நான் என்னோடய பேர்ட்ஸுக்கு கொடுக்குறேன். ஸோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க. அதாவது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதையே பேர்ட்ஸுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் அவங்க இருக்காங்க. அவங்க அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம அந்த பேர்ட்ஸ் மேலே வச்சுக்க ஒரு லவ் அப்படி தான் சொல்லணும் அதையே. ஸோ அந்த இதில் அவங்க அதை அதனுடைய உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறத அதை மறந்துடுறாங்க. கலந்த ஃபுட்ஸை நம்ம கொடுக்கும்போது அதுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸ்க்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, உப்பில் அதிக அளவு சோடியம் கலந்துருக்கிறதுனால அதனுடைய கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த உப்பு கலந்த ஃபுட்ஸை நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்காம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு சில பேர் நினைப்பீங்க, பரவாயில்ல, என்னோடய பேர்ட்ஸுக்கு வந்துட்டு நான் குக்கீஸும் கொடுக்குறதில்ல, சாக்லேட்ஸும் கொடுக்குறதில்ல, ஸோ என்னோடய பேர்ட்ஸுக்கு எந்த பிரச்சனையும் வர போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நீங்கள் தெரியாமல் இன்னொரு விஷயத்துலையும் கூட இந்த பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் சால்ட்டை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறீங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் பாயில் ரைஸ் கொடுப்பீங்க இல்லைங்களா உங்கள் பேர்ட்ஸுக்கு. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது கூட அந்த சால்ட்டு வந்து அந்த பேர்ட்ஸுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரைஸில் வந்துட்டு மேக்ஸிமம் உப்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாயில் ரைஸில் மேக்ஸிமம் உப்பு போட்டு தான் வேக வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அப்போ தான் அது கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ அதனால் அப்படி அந்த மாதிரி வகையில் நம்ம பேர்ட்ஸுக்கும் அந்த பாயில் ரைஸ் கொடுக்கும்போது அதுக்கான உப்பு சத்து அதிகமாக அதுக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் எங்கள் வீட்டில் உப்பெல்லாம் சேர்க்குறதில்ல ரைஸில், ஸோ அதனால் என் பேர்ட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அப்படி இருந்தால் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உப்பு கலந்த ஃபுட்ஸை நம்ம வந்து பாயில் ரைஸோ இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லுவேன். அதிகமாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேர்ட்ஸோட உயிரை நீங்களே பறித்த மாதிரி தான் அதுக்கு அர்த்தமாகும். ஸோ பார்த்து பத்திரமா கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடாத ஃபுட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட் கண்டென்ட் தாங்க. அதாவது இது வந்து நம்ம நிறைய பேர் நினைக்கலாம், என்ன ப்ரோ நான் வந்துட்டு உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்துட்டு எண்ணெயாக ஊற்றி கொடுக்குறேன், அதில் வந்து ஃபேட் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது ரெகுலராக அந்த பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்லேயே கூட ஃபேட் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய சன்ஃப்ளவர் சீட்ஸ் தாங்க. அதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபேட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே நம்ம பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை ரெகுலராக ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டெய்லியும் கொடுப்பாங்க, மேக்ஸிமம் காலையிலையும் கொடுப்பாங்க, இல்லை ஈவினிங் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு எங்களுடைய பேர்ட்ஸ் வந்துட்டு நல்லா சீக்கிரமாக முட்டை வைக்கணும், நல்லா முட்டை வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், அதனுடைய சிக்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம அதிகமாக ரெகுலராக அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை கொடுக்கும்போது நம்மளுடைய பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ஃபேட் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை அளவுக்கு அதிகமாக இல்லாமல் ஒரு வீக்லி 1 or 2 டைம்ஸ், இல்லை மந்த்லி 1 or 2 டைம்ஸ் அப்படி கொடுக்கறதுனால நம்ம பேர்ட்ஸை வந்துட்டு நம்மளால் பாதுகாக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாயில் ரைஸ் நீங்கள் கொடுக்குறது தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதில் சால்ட் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து அதனுடைய ஃபேட் வந்து ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ நம்மளே பார்த்திங்கன்னா அப்படின்னா 3 நேரமும் நம்ம ரைஸே சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு வந்து நல்லா தடியாயிரும், ரொம்ப குண்டாயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பேர்ட்ஸுக்கு இதை ரெகுலராக கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய வெயிட் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்திங்க அப்படின்னா, அந்த வெயிட்டை தூக்கிட்டு அந்த பேர்ட்ஸ்னால் பறக்க முடியாது. ஸோ அது ஒரே இடத்துல உட்காந்து, இல்லை சப்போஸ் அது பறக்க முடியாமல் அது டெத் ஆகிற கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது சரியாக கரெக்டாக இனப்பெருக்கம் கூட பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த 3 கண்டென்ட், அதாவது ஸ்வீட்டு, சால்ட்டு, மற்றபடி இந்த ஃபேட்டு, இந்த 3 கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸை நீங்கள் தவிர்த்தாலே போதுங்க, நம்ம பேர்ட்ஸை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.